ரெயின்போ கேட்ஸ். கதை கேட்க தயாரா குழந்தைகளே? நாயும் எலும்பும். ஒரு நாய் புல்லுக்கு கீழே புதைந்திருந்த பெரிய எலும்பை கண்டது. அது எலும்பை மெதுவாக எடுத்து தன் வாயில் பிடித்து கொண்டது. எலும்புடன் மகிழ்ச்சியாக ஓடியது. அது எலும்பை ஒரு மரத்தடியில் கவனமாக புதைத்தது. ஒரு பறவை அந்த இடத்துக்கு வந்தது. நாய் சத்தமாக குரைத்து பறவையை பயமுறுத்தியது. அது எலும்பை மீண்டும் தோண்டி எடுத்து எலும்பை கவ்வி மகிழ்ச்சியாக விளையாடியது. பின்னர் எலும்பை மீண்டும் புதைத்துவிட்டு நிம்மதியாக தூங்கியது.